இதை அப்படியே ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா ஃபோனு அவசியத்தில் வராது. தப்பாக இது பண்ணிட்டேன். இந்த பக்கம் பண்ணணும். இப்போ இந்த பக்கத்தில் இருந்து எடுத்தோம்னா அப்படியே வரலங்க. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் தெரியுமா இதை அன்பாக்ஸ் பண்ணுறது. இப்போ வந்து பில்லை அப்படியே ஒரு போல் பண்ணுறோம். ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பில்லு கொடுத்துருக்காங்க. இன்வாய்ஸ் பில்லு கார்த்திக் ராஜன் என்னோட தான். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபோனை ஓப்பன் பண்ணோம். டேம்பர் ப்ரூஃப் சீல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணோன்னா இதை ஓட்டிக்கலாம். அப்புறம் இதை விட்டு தனியாக சாப்பிடுங்க. அவ்வளோ ஓப்பன் பண்ணிட்டு Realme 9 Pro 5G போட்டிருக்காங்க. இஎம்ஐ நம்பர் இருக்குது. கலர் அக்கா க்ரீன் இருக்குது. ஸோ வெயிட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவ்வளோதான், டேட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்னாப் ட்ராகன் 5G ப்ராசஸர், 64 MB நைட் ஸ்கேப் கேமரா, 120Hz அல்ட்ரா ஸ்மூத் டிஸ்பிளே, 5000 mAh மேசிவ் பேட்டரி கொடுத்துருவாங்க. Realme 9 Pro Realme 9 Pro. ஒரு ரெட்மி ஒரு சம்பவம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். வேறு மாடல் நேம் போட்டிருக்காங்க. அப்புறம் ஹேண்ட்செட் ஒன்று, சார்ஜர் ஒன்று, USB டேட்டா கேபிள் ஒன்று, சிம் இஜெக்டர் டூல் ஒன்று, சேஃப்டி கைடு, குயிக் கைடு, ப்ரொடெக்ட் கேஸு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. டு நாட் அக்செப்ட் இஃப் சீல் இஸ் ப்ரோக்கன். சீல் ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா வாங்காதீங்க அப்படின்றாங்க. ஓகே, இட்ஸ் ஓப்பன். இதையும் இங்கே ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஃபோனை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை பார்ப்போம். டேர் டு லீப் அப்படின்னா பிச்சுப்பா. A great story since a first leap. Realme. இப்போ இதை ஓப்பன் பண்ணால் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த சிம் இன்ஜெக்டர் ஓப்பன் பண்ணுறது இருக்குது. அப்புறம் வந்து சேஃப்டி கைடு இருக்குது. அப்புறம் சேஃப்டி கைட், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரு அழகான ஒரு ஒயிட் ஃப்ளெக்சிபிள் பேக் கேஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ முக்கியமான மேட்ரு இதில் தான் இருக்குது. ஃபோன் இருக்குது. ஃபோன் நம்ம கடைசியாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ரியல்மி ஒரு சார்ஜர் இருக்குது. இது வந்து இன்புட் வந்து 100 to 240 வாட்ஸ். ஓகேவா? அப்புறம் அதுக்கான கேபிளுமே ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஓகே, ஃபைன். இதுக்கு அழகாக இது வச்சுருவாங்க. அழகாக ப்ளேஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வச்சுருவாங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ மெயின் மேட்ருக்கு வரும். இது சும்மா பாருங்க, அப்படியே சும்மா பல்லன்னு இருக்கா. அப்படியே எடுத்து உண்மையுமே தாசிக்கலாம் போலங்க. பின்னாடி கிளாஸுங்க அப்படியே தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க, வீடியோ எப்படி பாருங்க. வீடியோ தெரியுதா? வேறு லெவலு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கேமரா இதெல்லாம் போட்டிருக்கேன். ரியல்மி இப்போ IMEI நம்பர்லாம் இருக்குது. இப்போ 64 MB கேமரா.
64 MP கேமரா அது, ஓகேங்களா. இதை வந்து அப்புறம் இங்கே வால்யூம் பட்டன் ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடில் பவர் பட்டனு, அப்புறம் சிம் போகிறதுக்கு இங்கே உங்கள் இதுக்கே ஆன் பண்ணுறேன். ஆன் ஆயிடுச்சு. ரியல்மி யாருப்பா அந்த பையன், ஸ்க்ரீனில் ரொம்ப அழகாக இருக்கான், ஃபன்னி காய். ரியல்மி வேறு இல்லை. எனக்கு எப்படியும் இந்த ரியல்மியோட அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ண அந்த தீம் இருக்குது இல்லையா, வேறு லெவல். மற்ற கம்பெனி இந்த ரியல்மியோட நல்லா பிடிக்கும். அடடா ஹலோ அப்படின்றாங்க, நம்மளும் ஹலோ அப்படின்னுவோம். அப்புறம் செலக்ட் லாங்குவேஜ், நம்மளுக்கு தெரிஞ்சதுலாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் கொடுப்போம். அப்புறம் செலக்ட் ரீஜன் கேட்குறாங்க, இருங்க அப்படின்னு உங்களுக்கு பேக் கேமரா காமிக்கிறேன். அப்புறம் மீதி ஸ்பாட்டிஃபை இருக்குது, அப்புறம் அவங்களோட ஆப்ஸ்லாம் நிறையா இருக்குது, லிங்க்டின்னு, பரவாயில்ல முக்கியமான விஷயம் ஆப்லாம் நிறையா இருக்குது. யாரா அது? ஸோ பைஜூஸ், போர்ட்ரேட், அப்புறம் நிறையா ஆப் இருக்குது. நிறையா இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை, இன்ஸ்டாகிராம் நம்மள இன்ஸ்டால் பண்ணிக்கணும் போல். மீதி காமன் ஆப்ஸ்லாம் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ அவங்க ஆப்வியஸாக ஃபோன் வாங்குறோன்னா அவங்களோட இது இருக்கும். அப்புறம் கேமரா குவாலிட்டி பேக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்குதுங்க. உண்மையிலுமே போர்ட்ரேட் யூஸ் பண்ணுவோம். நல்லா இருக்குது, நீங்களே பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்குது. இது போர்ட்ரேட்டு. இதுலேயே ஃபில்டர்ஸ் நிறையா வருது பாருங்கள், இதில் ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் வருது. ஸோ பாருங்கள், இதுலேயே நைட் டைமில் நைட் டைம் எடுத்தால் எப்படி இருக்கும் அதுவுமே இருக்குது. இது ப்ரோவில் இருக்குது. ஏஐ ஆன் பண்ணிக்கிட்டோன்னா இது ஆகுது. ப்ரோ நைட் எஸ்கேப், கீப் யூ டிவைஸ் ஸ்டடி. ஸோ அப்புறம் செட்டிங்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணுறது, அப்படின்னா ஃப்ளிப் செல்ஃபி நிறையா இருக்குது. ஸோ உங்களை ஃப்ரண்ட் வீடியோவில் பார்க்கிறேன். செலக்ட் ரீஜன் கேட்குறாங்க, நம்ம வந்து இந்தியாவை தேடுவோம். வந்தே மாதரம் இந்தியா. ரியல்மி ஃபார்மல் யூஸ் அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து கொடுக்கணும் போல். ஓகே நெக்ஸ்ட்டு கொடுப்போம். அப்புறம் வந்து பிரேக்கி அதெல்லாம் வேணாங்க. நெக்ஸ்ட்டு அப்புறம் ஸ்கிப்பு கொடுப்போம். கனெக்ட் ஒய்ஃபை கேட்குது, ஒய்ஃபை வேணாம். அடுத்தது கூகுள் சர்வீஸ் மோர் கொடுத்து அக்செப்ட் கொடுக்கணும். அப்புறம் பை சைன் இதுவும் ஸ்கிப்பு கொடுத்துருவோம், லாஸ்ட்டாக பார்த்துப்போம். அப்புறம் இது நாங்கள் வந்து கெஸ்ட் ரிசீவ் வச்சுருப்போம், நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் இதுவுமே கடைசியாக பார்த்துப்போம். ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் ரெக்கமெண்ட் ஆட்டோ அப்டேட் ஓவர் நைட் கிளான்ஸ் ஃபார் ரியல்மி பர்சனல் இது லைசன்ஸ் ப்ரௌஸ் கேரண்டி பர்சனல் டன்னு கொடுத்துப்போம். வெல்கம் ரியல்மி யூஐ, கெட் ஸ்டார்டட். அவ்வளோதாங்க, வேறு லெவலில் இருக்குது. ஹோம் ஸ்க்ரீன் அப்டேட், ஓகே காட் இட். இதை அப்படி கொடுத்துட்டு இதை அப்படி ஓப்பன் பண்ணி அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டோன்னா லொக்கேஷன் ஹலோ கொடுத்துரும். ஃப்ரண்ட்டு கேமராவை பார்த்தோம்பி இது வந்துட்டோம்னா வேறு லெவலில் இருக்குது. இதையே அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்தோன்னா, வெயிட் பண்ணுங்க, ஐயோ ரொம்ப பிரைட்னஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு செல்ஃபி ஐயோ நம்ம காமிக்குது பாருங்க. ஃபஸ்ட்டு செல்ஃபி நம்ம யூடியூப் சேனல்லேருந்து இருக்கிறோம். எடுத்தாச்சுங்க. அந்த ஃபோட்டோ பார்ப்போமா? எனக்கு எத்தனையும் அக்ரி கேட்பீங்க. ஓகே. அடுத்த ஃபோட்டோ வந்து இதெல்லாம் எடுப்போம். வந்தா இங்கே ஒரு பஜுக்கு. ஓகே அவ்வளோதாங்க. ஃபோன் பார்த்துருந்துருப்பீங்க,
இந்த ஃபோன் வாங்குறதுக்கு முக்கியமாக ஒரு சம்பவம் இருக்குது. அது காரணமே வந்து இந்த ரெட்மி அவங்களால தான். அது ஒரு முக்கியமான சம்பவம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். செம்ம கோவமாக இருக்குது ரெட்மி கம்பெனி மேலே. ஸோ அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மொட்டை மாடி கார்த்திக் ராஜன். ஸ்டே டியூன். குட் பை. ஒரு முக்கியமான விஷயம், என்னப்பா அந்த மொட்டை மாடி பையன் வந்து புதுசாக தான் ஹெட்செட் வாங்கினா, அப்புறம் புதுசாக இப்போ நம்ம வாங்கினோம் புதுசாக ஏர் ரேர் வாங்கினா, அடுத்து வாங்கின இன்னும் வீடியோ போடல, இப்போ ஃபோன் தான் வாங்கிட்டான், அப்பா நல்லா ஜாலியாக தான் போடுவான்னா, அப்படிலாம் கிடையாது. எங்கள் வீட்டில் இந்த ஃபோன் வாங்குறதுக்கு எவ்வளோ அசிங்கப்பட்டேன், வெட்கப்பட்டேன். இப்படிலாம் வந்து அசிங்கமாக கேள்வி வாங்க எனக்கு மட்டும் தான் தெரியும், ஓகேங்களா? அதெல்லாம் ஏன் எடுத்துக்கிட்டு சரி அடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களது விடைபெறுவது உங்கள் மொட்டை மாடி கார்த்திக் ராஜன். ஸ்டே டியூன். குட் பை. சியர்ஸ்.